மயிலாடுதுறை அருகே சூறாவளி காற்றால் மரங்கள் சாய்ந்து விழுந்ததோடு வீடுகளும் சேதமடைந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள புத்தகரம் ஊராட்சியில் திடீரென சூறாவளி காற்று வீசியது. இதனால் சாலையோரம் இருந்த மரங்கள் சாய்ந்து வீடுகளில் மேல் விழுந்ததில் ஏராளமான வீடுகள் முற்றிலும் சேதமடைந்தன. சாலைகளின் அருகில் இருந்த மின்கம்பங்களும் சாய்ந்ததால் அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. புத்தகரத்தை சுற்றியுள்ள விவசாய நிலங்களில் பயிர்களும் சாய்ந்து சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையில் உள்ளனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் மற்றும் திருப்பனந்தாள் பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சம்பா மற்றும் தாளடி நெல் பயிரிடப்பட்டுள்ள வயல்களில் மழைநீர் தேங்கியதால் பயிர்கள் பாதிக்கப்படும் என விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.